வெல்டிங் செக்ஷனில் சைஸ் செட் பண்ணி லோடு பண்ணிடுறாங்க. இப்போ லோடு பண்ணதுக்கப்புறம் வெல்டிங் மிஷின் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த பீஸ் வந்து கிளாம்ப் பண்ணி லோடு அழுத்தி லோடு பண்ணிடுறாங்க. இப்போ ப்ராசஸ் வந்து ஹீட்டிங் ப்ராசஸ் ஆகுது. இந்த ஹீட்டிங் ப்ராசஸ் வந்து 30 செகண்ட் ஆகும். இது பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் செக் பண்ணிடுவாங்க. இந்த 30 செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் ப்ராசஸ் ஆகிரும். இது வந்து மேலே இருக்கிறது சிஎன்சி முடிச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது. இப்போ கீழே இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த எச்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா வெல்டிங் அடித்த பிசுறு அந்த ஹீட் ஆகி வெளியே மெல்ட் ஆகி வந்திருக்கும். இதை வந்து சிஎன்சியில் க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போது ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஷார்ப்பாக இருக்கிற பீஸ் வந்து ஒரு 5 mm வந்து க்ளீன் ஆகிருக்கும். இது எதனால் எடுக்கிறோம் அப்படின்னா சைட்டில் வந்து வால்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக எட்ஜ் 90 டிகிரி இருக்கும். இதை வந்து ஒரு 5 mm எடுத்திருந்தோன்னா அங்கே ஃபிட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு 5 mm இந்த ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கிறோம்.